வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆர்கே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா rockerz 255 Pro ப்ளஸ் இன்இயர் இயர்ஃபோன்ஸ் பார்க்க போகிறோம். இந்த இயர்ஃபோன்ஸில் என்ன ஸ்பெஷல் ஃபங்க்ஷனாலிட்டிஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட ப்ரைஸ் செக்மெண்ட் தான் வந்து இதோட பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஸோ 1000 ருபீஸ்க்குள்ளே வந்து நீங்கள் ஒரு நல்ல இயர்ஃபோன்ஸ் கன்சிடர் பண்ணிங்கன்னா, ப்ளூடூத் இயர்ஃபோன்ஸ் கன்சிடர் பண்ணிங்கன்னா வந்து இதை நீங்கள் நிச்சயமாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதோட ஸ்பெஷல் ஃபங்க்ஷனாலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைப்-C போர்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து 40 hours ப்ளேபேக் டைம் வந்து கம்பெனி கிளைம் பண்ணுறாங்க. ஸோ நிச்சயமாக 40 hours ப்ளேபேக் டைம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அட் 50% வால்யூமில் நீங்கள் பார்க்கும்போது. பட் நீங்கள் வால்யூம் கொஞ்சம் அப்பர்லெஸ் நீங்கள் வச்சு பார்த்தா கூட உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 35 hours ப்ளேபேக் டைம் நிச்சயமாக கொடுக்கும் இந்த இயர்ஃபோன்ஸு. அப்புறம் இதில் வந்து IP-X7 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி வந்து இது வந்து வாட்டர் அண்ட் ஸ்வெட் ரெசிஸ்டன்ட். இந்த இயர்ஃபோன்ஸில் இந்த மாதிரி நிறைய நல்ல ஃபங்க்ஷனாலிட்டிஸ் இருக்குது. ஃபுல் வீடியோக்கான லிங்க் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.